நாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. பின்னலிட்ட கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. ஆயற்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை காண்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கண்ணியரே கோபியரே வாரீரோ. கண்ணியரே கோபியரே வாரீரோ. ஆயப்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. தேங்க்யூ. நன்றி. என்ன ஒரு அருமையான பாடல் இல்லை? MS விஸ்வநாதன் சார் இசையமைத்து கண்ணதாசன் சார் எழுதின வரிகள். ஸ்ரீ கிருஷ்ண கானம் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஆல்பம் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு 1977 வந்தது. எவ்வளோ ஒரு எவர்கிரீன் சாங்னா இவ்வளோ காலத்துக்கும் அது வந்து நம்மளை வந்து தாக்கம் அதோட தாக்கம் இருக்கு இல்லையா? நாங்கள் பாடும்போது பின்னாடி டான்ஸ் ஆடும்போது பாடும்போது பின்னாடி வந்து இந்த ஸ்க்ரீனில் வர ஏவி எல்லாம் கவனிச்சிங்களா?
அவ்வளோ அருமையான ஏவி அதெல்லாம் பண்ணது நம்மளோட சைலஜா தான், எஸ்டிஎஸ் சைலஜா. ஒரு பெரிய கைத்தட்டு வேணும் அதுக்காக. அந்த ஆடியோ விஷுவலில் வந்து அவங்க ஜஸ்ட்டு சும்மா பண்ணுறதில்ல, அது வந்து அவ்வளோ ஆசையாக அதை க்யூரேட் பண்ணி அழகழகான படம்லாம் எடுத்து, எஸ்பெஷலி நீங்கள் அந்த முருகர் இதில் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஏவி ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டு. அடுத்த நிகழ்ச்சி என்ன அப்படிங்கிறதுக்கு சங்கீதா வந்து சொல்லுவாங்க. நம்ம நன்றி சாகித்யா. அதுக்கு முன்னாடி அந்த பிருந்தாவனத்துக்கே நீங்களும் சதீஷும் எங்களை அழைச்சிட்டு போயிட்டீங்க. உங்கள் மாயக்கண்ணனின் உங்களோட பாட்டை கேட்டு மயங்கினது மாயக்கண்ணன் மட்டுமல்ல, நம்முடைய ஸ்லாவ் தமிழ் சங்க ரசிகர்களும் தான். நன்றி நன்றி சாகித்யாவிற்கு மற்றும் ஒரு முறை ஒரு பலத்த கரகோஷம். நன்றி.